ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இது மழை காலமில் ஓயாமல் சளி இருமல் மாற்றி மாற்றி பிள்ளைங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சளி இருமல் ஜாஸ்தி பிள்ளைங்களுக்கு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஓமவல்லி இலை இருக்குல்ல, நல்லா ஒரு 4-5 இலை எடுத்துக்கலாம். நான் வீட்டிலே வச்சுருக்கேன் இந்த இலை. வீட்டில் இருக்கிறவங்க நல்லா பெருசாக 4-5 இலை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதை பக்கத்தில் யார் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் வாங்கிக்கலாம். 4-5 இலை எடுத்துகிட்டு என்ன செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க. நல்லா ஓமவல்லி இலையை கழுவியாச்சு. கழுவிட்டு இந்த கருவாடு முட்டை அந்த மாதிரி பொரிப்போம்ல, அந்த வடைச்சட்டி தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். நார்மல் வடைச்சட்டி யூஸ் பண்ணாதீங்க. கழுவிட்டு இந்த இலையெல்லாம் இந்த மாதிரி வச்சுருங்க. கருவாடு முட்டை பொரிக்கிற நான்வெஜ் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த வடைச்சட்டி தான் யூஸ் பண்ணணும். இன்னும் நல்லா வடைச்சட்டி காய வச்சுட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி மாறிடும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டுடலாம். நல்லா இந்த சுருண்டு வரணும். இந்த வந்துருச்சா? இந்த மாதிரி சங்கில் வச்சுருக்கேன். இதே கொஞ்சம் வெதுன்னு இருக்கிறப்பே புரிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும். ஆறுனே கொஞ்சம் லைட் சூடோடு இருக்கப்பே புரிஞ்சிருங்க. இது நீங்கள் 6 மாத பிள்ளையிலேருந்து கொடுக்கலாம். நல்லா ஒரு சங்கு கிட்ட வந்துடும். 6 மாத பிள்ளைக்கு நீங்கள் அப்படியும் கொடுக்கலாம். 6 மாதம் மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு தேன் கலந்து கொடுக்கலாம். அவ்வளோதான். இதோட தேன் கலந்து தான் கொடுக்க போகிறேன். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு சளி இருமல் கண்டிப்பாக குறையும். நல்லா கொஞ்சம் கலந்துக்கோங்க, கண்டிப்பாக குறையும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.